வாழ்க வளமுடன். நான் உங்கள் போனா சிவகுமார். இன்றைக்கி என்ன காட்ட போகிறேன்னா முருங்கைக்காய் பிரியாணி. இது வந்து குக்கரில் எண்ணெய் நெய் எல்லாம் ஊற்றிட்டு பிரியாணிக்கு பண்ணுற மாதிரியே பட்டை லவங்கம்லாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு இது வரைக்கும் அதே பிரியாணி மெத்தடே தான். நல்லா வதங்கணும், கலர் மாறணும் வெங்காயம். இது வந்து எங்கள் வீட்டு முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயை வந்து ஒரு 1 hour பிஃபோராகவே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு தயிர், லெமனு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி ஆஸ் யூஷுவல் பிரியாணி மாதிரியே தான் பண்ணிகிட்ருக்கணும். எண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கணுங்க. வெங்காயம், தக்காளி, புதினா பிரியாணிக்கு போடுற மாதிரியே தான். தயிர், லெமனு போடணுமா, ஒரு சின்ன லெமனு. ஐயோ என்னம்மா வதங்கிருக்கு பாருங்க. என் சன்னு வதக்குன்னு வதக்குறாரு. இப்போது இந்த முருங்காயை இப்போ போடணும். முருங்காய் பிரியாணி நல்லா வந்திருக்கு. முருங்காவும் நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்க, பாஸ்மதி ரைஸ் போட்டு பண்ணேன் நான். ஆக்சுவலாக இது செஃப் தீனாவோட யூடியூப் வீடியோவை பார்த்து தான் பண்ணேன். கோயம்புத்தூர் ஸ்டைலு அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், பொலன்னு அவங்க வந்து சீரக சம்பா அரிசி பண்ணி தம் கட்டி பண்ணாங்க. நான் குக்கரில் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. செம்ம வாசனை, செம்ம. புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியலையேன்னு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் போய் செஃப் தீனாவோட முருங்கைக்காய் பிரியாணின்னு போடுங்க. ஃபுல் ரெசிபி கரெக்டாக வரும். அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் எடுக்கிற ஐடியா இல்லை, இருந்தால் முதல்லேருந்தே நான் கரெக்டாக எடுத்திருப்பேன். கூட நான் குக்கரில் பண்ணுறேன்னா எப்படி வருதுன்னு தெரியலையே பாஸ்மதி ரைஸில். ஆனால் செம்மையாக வந்திருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். மணக்குது.